In case dishwasher வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் 5 இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அண்ட் என்னோட ப்ளஸ் மைனஸ் உங்ககிட்ட சொல்கிறேன். அண்ட் இது வந்து பார்ட் 2 ஆஃப் த டிஷ்வாஷர் வீடியோ. டிஷ்வாஷர்லேயே வந்து நிறைய சைஸஸ் இருக்குது. இது வந்து ஒரு 16 பிளேட் சைஸிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற மாடல்ஸ் வந்து இன்னும் நிறைய சைஸிங்கும் டிஃப்ரெண்ட் பெரிய சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரு சிங்க் ஃபுல்லாக இருக்கிற பாத்திரத்தை ஒன் டைமாக நம்ம வாஷ் பண்ணிடலாம். டீ டைம் அண்ட் டின்னர் டைம் பாத்திரமாக நான் உள்ளே போட்டிருக்கேன். அண்ட் அரௌண்ட் 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் சைக்கிள் முடிஞ்சிருச்சு. பிளாஸ்டிக்ஸும் இதில் ஆட் பண்ணிக்கலாம், ப்ரொவைடட் தே ஆர் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ஸ். நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். அண்ட் இதில் வந்து எல்லா பாத்திரமும் க்ளீன் ஆயிடுச்சு எக்ஸப்ட் வந்து பால் பாத்திரம். அது மட்டும் கையில் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.